ஹே ஹாய் படிஸ், நான் ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக சைக்கிளில் இருந்தெல்லாம் ரன்னிங் வந்துட்டு உங்கள்ட்ட பேசிட்டு இருந்திருப்பேன். ஆனால் இப்போ என்னடா டிராக்டரில் இருக்குன்னு பார்க்குறீங்களா? அதில் தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது. வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. இன்றைக்கி நான் என்னோட ஃப்ரெண்டோட ஃபார்முக்கு வந்திருக்கேன். அவர் ஒரு இயற்கை விவசாயத்தை கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் என்னோட வீடியோவில் உடலை எப்படி ஸ்ட்ராங்காக வச்சிருக்கணும், உடற்பயிற்சியை நிறைய பார்த்துருந்தோம். இப்போ அது மட்டும் இல்லாமல் உடல் உள்ளுறுப்புகள் நல்லா இருக்கணும்னா இயற்கையான உணவு முறைகளை சாப்பிடணும். ஏன் இயற்கை முறை விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட உடல் உள்ளுறுப்புகள் நல்லா இருந்தால் தான் நம்மளோட ஃபிட்னஸ்க்கு அது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பலதானியங்களும் போட்டிருக்காரு. இப்படி இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்த வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் இருந்துச்சு. எப்போ அந்த இயற்கையை விட்டுட்டு செயற்கையை நோக்கி போக ஆரம்பிச்சோமோ அப்போதான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சது. இப்போ மட்டும் ஒன்றும் கெட்டு போகல. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இயற்கையோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான் எப்போ இங்கே வந்தாலும் 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு தான் போவேன். இது வரைக்கும் தென்னை மட்டும் வச்சிருக்கிறத பார்த்தீங்க. இதுக்கப்புறம் தென்னைக்கு மத்தியில் கொய்யாவும் ஒரு ஊடுபயிராக வச்சிருக்காரு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் தான் ரெட் சாண்டில், அதாவது தமிழில் சொல்லணும்னா செம்மரம். இப்போ இருக்கிறதுலே இது வந்து ஒரு காஸ்ட்லியஸ்ட் ஃபுட்டு. அவரோட இந்த ஆர்கானிக் ஃபார்மில் இந்த செம்மரத்தையும் நிறைய வச்சிருக்காரு. என்னோட ஃப்ரெண்டு நம்மாழ்வரை ஃபாலோ பண்ணுறதுனால அவர் சொல்கிற கருத்துக்களை அடிக்கடி என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்படி என்கிட்ட சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதையும் பின்பற்றவும் செஞ்சார். இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை இல்லாமல் வெறும் கொய்யா மட்டும் போட்டிருக்காரு. இதிலே 2 வகையாக போட்டிருக்காரு. லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா வெள்ளை கொய்யாவும், ரைட் சைட் பார்த்தீங்கன்னா சிகப்பு கொய்யாவும் போட்டிருக்காரு. என்னோட ஃபேவரட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கொய்யா. எப்போ வந்தாலும் ஒரு 2-3 கிலோ சாப்பிட்டுட்டு தான் போவேன். இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால வர நன்மையை விட இயற்கை விவசாயம் பண்ணாமல் இருக்கிறதுனால வர தீமைகள் வந்து ரொம்பவே அதிகம். அது என்னென்னா, ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணி மண்ணோட வளத்தை குறைச்சது மட்டும் இல்லாமல் அந்த மண்ணில் விளைஞ்ச உணவுகளை சாப்பிட்டு நம்மளோட உடல் நலத்தையும் குறைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இயற்கை முறையில் விளையிற உணவுகளை சாப்பிட்றதுனால அந்த உணவில் இருக்க 100% ஊட்டச்சத்தும் நமக்கு கிடைக்கும். என்னோட பழைய வீடியோஸ்லேயே நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்திருப்பேன். அதுக்கேற்ற மாதிரியே இயற்கை முறையில் விளைஞ்ச அந்த உணவுகளை சாப்பிட்டு நீங்களும் அந்த குறையாத செல்வத்தை அடையணும்னு நான் விரும்புகிறேன். சரி வாங்க, இருக்கிற மரத்தில் ஒரு நல்ல பழுத்த கொய்யா எங்கே இருக்குன்னு பார்த்து பறிச்சுட்டு வருவோம். அட, நம்மளுக்காகவே ஒரு பழுத்த கொய்யா அழகா இருக்கு. இந்த கொய்யாவோட டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கு. நான் நினைக்கிறேன் நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த கொய்யாவை ஒரு முறையாக சாப்பிட்டு பார்த்துருன்னு. இயற்கை விவசாயம் தான். இப்போ நம்ம மேங்கோ போட்டிருக்க இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே மொத்தம் 8 வகையான ட்ரீஸ் இருக்கு மேங்கோஸ்ல. இப்போ நான் கொய்யாவை சாப்பிட்டுக்கிட்டே பேசிட்டு இருக்கேன். அடுத்த சீசன்ல கண்டிப்பா உங்கள்கிட்ட மேங்கோ சாப்பிட்டுக்கிட்டே பேசுவேன். நான் 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தப்போ இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி வெறும் தரிசு நிலமாக தான் இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இப்போ இதை பார்க்கும்போது என்னால் நம்பவே முடியல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு அவர் பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனால் நச்சு இல்லாத இந்த உணவுப் பொருட்களை உள்ளூர் மக்கள் சாப்பிடணும்னு அவரோட அந்த பிளானை ஸ்டாப் பண்ணிட்டு உள்ளூர் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. வாட்டர் பிளான்ட்டா முகக்கனி போட்டிருக்காரு. இவர்கிட்ட இது மாதிரியே மொத்தம் 300 பிளான்ட் இருக்குங்க. ஒரு வழியாக 1 மணி நேரம் ஃபுல்லாக இந்த ஃபார்மை சுற்றி பார்த்து கொய்யாலாம் சாப்பிட்டு முடிச்சு இங்கே வந்தாச்சு. இந்த ஃபார்மோட பேர் சஷ்யபிரதா. இந்த சஷ்யபிரதாவில் 120 தென்னையும், 600 கொய்யாவும், 200 மாங்காவும், 300 முகக்கனியும், 10 செம்மரமும், 4 சந்தன மரமும் இருக்கு. இப்போ என்ன ப்ரோ மற்ற ஃபார்மில் எல்லாத்தையும் இதில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஃபார்மோட இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்து நான் இதை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ கடந்த 4 வருஷமா இதை என்னோட ஃப்ரெண்டு பண்ணிட்டு இருக்காரு. ஃபுல்லாக இயற்கை முறையிலே பண்ணிட்டு இருக்காரு. அந்த இயற்கையை நான் எங்கே உணர்ந்தேன்னா கடைசியாக சாப்பிட்டு வந்த பழத்தோட டேஸ்ட்டில் தான். இந்த வீடியோட நோக்கம் உங்களுக்கு இயற்கை விவசாயத்தை பற்றி சொல்றது தான். இயற்கை உணவுகளை சாப்பிடுவோம், இயற்கை விவசாயத்தை பாதுகாப்போம்.